பிரைஸ் தி லார்ட். இந்த காலை வேளையிலே உங்கள் எல்லாரையும் பார்ப்பது, உங்களோடு கூட இணைவது எனக்கு மிகவும் சந்தோஷம். இன்றைக்கும் ஒரு பல்லவியை பாடி நாம் கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தரை உயர்த்துவோம். கர்த்தர் கிருபையாய் இன்னும் ஒரு நாளை நமக்கு இந்த காலை பொழுதை கர்த்தர் தந்திருக்கிறார். நாம் உற்சாக இதயத்தோடு தேவனை பாடி நாம் ஆராதிப்போம். வேறுமையான பாத்திரம் நான் வேறுத்து தள்ளாமலே நீரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்யுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வளைந்து கொள்ளுமே. தூயவனே தூயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வீலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே. விலையில்லா உம் கிருபையால் உகந்ததாக்கிடுமே. தடைகள் யாவும் நீக்கி என்னை தம்மை போல் மாற்றிடுமே. உடைத்து என்னை உந்தனுக்கே உடைமையாக்கிடுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுவே. ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு புதிய காலை வேளையே ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதியதாய் இருக்கிறது. ஒரு வசனத்தை நாம் படித்து நாம் தியானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 1ஆம் வசனத்தில் படிக்கும் பொழுது, என் சகோதரரே, மகிமையுள்ள நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. நம்மை உண்டாக்கின ஆண்டவர் பட்சபாதம் இல்லாத கர்த்தர். அவர் உயர்ந்தவர், சிறியவர், பெரியவர், அதாவது பணக்காரர், ஏழை, படித்தவர், பட்டத்தாரிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் அல்லது இவர்கள் சாதாரணப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு நாளும் பட்சபாதம் பார்க்கிற கர்த்தர் அல்ல. பட்சபாதம் பார்க்கிறவர் உண்மையான கடவுளாகவே இருக்கவே முடியாது. தேவன் பட்சபாதம் இல்லாத கர்த்தராய் இருக்கிறார். நம்மை உருவாக்கின ஆண்டவர், நம்மை உருவாக்கின கர்த்தர், அவர் பட்சபாதம் இல்லாத ஆண்டவராய் கடவுளாய் இருந்தார் தான் அவர் உண்மையாக கடவுளாக இருக்க முடியும். ஆண்டுடைய வார்த்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தை, நம்பிக்கையை பட்சபாதத்தோடே பற்றி கொள்ளாதிருப்பீர்களாக. தேவன் ஒருபொழுதும் அவர் ஒருவரை ஒரு கண்ணாக மற்றவரை இன்னொரு கண்ணாக பாவித்து பார்க்கிற ஆண்டவர் அல்ல. அவர் எல்லாரையும், எல்லா மனிதர்களையும், இந்த உலகத்திலே வாழ்கிற எத்தனை கோடி ஜனங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் கர்த்தர் ஒரே பார்வையாக ஆண்டவர் பார்க்கிறாது. நீங்கள் ஒருவேளை வேலை செய்யலாம், அல்லது நீங்கள் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு நபராக இருக்கலாம், அல்லது கர்த்தர் உங்களை ஒரு பெரிய பொசிஷனில், உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைத்திருக்கலாம். நீங்கள் அந்த ஸ்தானத்திலிருந்து மற்றவர்களை, உங்களுக்கு கீழே இருக்கிறவர்களை நீங்கள் பார்க்கும்பொழுது ஒருபொழுதும் பட்சபாதத்தோடு பார்க்காதீங்க. உங்கள் தெருக்களில், உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் முன்னாடி வீட்டில் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறவங்க, பின்னாடி வீட்டுக்காரங்க, உங்கள் தெருவில் வசிக்கிற சக மனிதர்கள் எல்லாரையும் நீங்கள் எந்த சமுதாயத்தில், எந்த இடத்துல நீங்கள் வாழ்கிறீர்களோ, பட்சபாதம் இல்லாதவர்களாய் நாம் வாழ்ந்து நாம் தேவனுக்காக, தேவனுக்கு மகிமையை செலுத்துகிற ஒரு வாழ்க்கையாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வசனம்
சொல்லுகிறது, நீங்கள் இப்படியாக வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிறீர்கள். என்ன தெரியுமா? உங்களை உருவாக்கின தேவனுக்கு நீங்கள் மகிமையை செலுத்துகிறீர்கள், மகிமையை நீங்கள் உண்டாக்குறீர்கள், அவருக்கு நீங்கள் மகிமையை கொண்டு வருகிறீர்கள். ஆகவே இந்த வசனத்தின்படி வாழ்ந்து எல்லாரையும் நாம் பட்சபாதம் இல்லாமல் எல்லாரோடு கூட நாம் சமமாய் நாம் பழகுவோம், நாம் ஜீவிப்போம். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.